வணக்கங்க. இன்னைக்கு நம்ம செய்ய போகிறது வந்து வெந்தய கீரை பச்சை சுண்டக்காய் போட்ட எறா குழம்பு. அது எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். வெந்தய கீரையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு இலை மட்டும் தனியாக எடுத்து அதை பிரித்து கழுவி வச்சுக்கிறோம். பச்சை சுண்டக்காய் பாருங்கள். இந்த பச்சை சுண்டக்காவை நசுக்கக்கூடாது, அப்படியே ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வைக்கணும். ஏன்னா தண்ணியில் போட்டு வச்சா தான் கருக்காது. எப்போதுமே சுண்டைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டுலாம் அரிஞ்சால் தண்ணியில் போட்டு வைக்கணும். அப்போ தான் அது கருக்காது. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை நம்ம அரிஞ்சு வச்சுருக்குறோம். ஒரு கப்பு எறா, 10 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு அரிஞ்சது பாருங்கள், நல்லா அரிஞ்சது சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, தேங்காய் வந்து ஒரு கப்பு, அதில் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ எறா குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். இப்போ எறா குழம்பு எப்படி வைக்கிறதுனா, ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டுக்குவோம். ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஆனால் எல்லாம் வதங்கணும். எண்ணெய் போட்டு அதில் நம்ம தாளிக்கிறதுக்கு வடகம் போட்டுக்குவோம். சும்மா 1 ஸ்பூன் அளவுக்கு வடகம். ஏன் வடகம்னா அந்த வடகம் தான் வாசனையாக இருக்கும். குழம்பு வடகம் நல்லா பொரிஞ்சால் குழம்பு செம வாசனையாக இருக்கும். வடகம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம பூண்டை போடுவோம். ஏன்னா பூண்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கணும். பூண்டு வதங்கிட்டு இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கணும். ஒன்று வதங்க தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக வரும். சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கணும். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போடுறதுல தப்பு இல்லை, கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பச்சை சுண்டைக்காவை போடுவோம். பச்சை சுண்டைக்காவை நீங்கள் இந்த மாதிரி ரெண்டாக அரிஞ்சு போட்டு நீங்கள் குழம்பு வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட கசக்காது. நசுக்கி போட்டால் தான் கசக்கும். இந்த விதை வந்து வயிற்றில் இருக்கிற பூச்சியெல்லாம் கட்டுப்படுத்துகிற தன்மை அந்த விதைக்கு இருக்குது. அதனால் சுண்டைக்காவை கிடைச்சிதுன்னா சுண்டைக்காவை சமைச்சு சாப்பிடுங்க. சுண்டைக்காய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது கூட தக்காளியும் போட்டுக்கலாம். இது கூட தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி சுண்டைக்காயெலாம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து எறாவை போடுறோம். இந்த எறாவையும் போட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதங்கிட்டு இப்போ நம்ம கடைசியாக இந்த வெந்தய கீரையை போடுவோம். இந்த வெந்தய கீரையை போட்டு ரொம்ப நேரம் இல்லாமல் கொஞ்சம் நேரம் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்பு ஊற்றுவோம். கீரை போட்டு நல்லா வதங்கிட்டு இந்த புளி பாருங்கள், புளியை வந்து நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் புளியை ஊற வச்சுருங்க. அப்போ தான் கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். புளியை கரைச்சி இதில் ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூளும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பும் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கீரை வதங்கிச்சு. இந்த குழம்பை இதில் நம்ம ஊற்றுவோம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து சுண்ண ஏற்பாடு நம்ம தேங்காவையும் பெருஞ்சீரகத்தையும் அரைச்சி கடைசியாக இது ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் ஊற்றி இறக்கிடணும். இதுதான் சூப்பரான உங்களுக்கு எறா குழம்பு. தேங்காவை அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா சுண்டி போச்சு. இப்போ இந்த தேங்காவை இதில் போடுறோம். தேங்காவை போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடணும். வெந்தய கீரை பச்சை சுண்டைக்காய் எறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பச்சை சுண்டைக்காய் வந்து நிறைய குழந்தைங்களாம் நிறைய சாக்லேட் சாப்பிடுவாங்க. அதுக்கெலாம் அந்த வயிற்றில் இருக்கிற அண்டு பூச்சிங்க வராமல் தடுக்கும். வெந்தய கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. அதனால் இந்த குழம்பு அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் டச் பண்ணுங்க.